வணக்கம் மாணவர்களே. இன்று திருக்குறள் அறத்துப்பால். ஆண்டவனை வணங்குவதை 3 விதமாக வள்ளுவ பெருமான் பிரித்திருக்கிறார். மனதால் வழிபடுவது, வார்த்தையால் வழிபடுவது, உடம்பால் வழிபடுவது. இப்பொழுது முதல் 2 குறளில் முதலில் கடவுளது உண்மை நிலை கூறப்பட்டது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றெழுவது. இந்த குறளிலே கடவுளது உண்மை நிலை கூறப்பட்டது என்று முடிப்பார். அது பார்த்தாச்சு. அடுத்தது, ஒரு மனிதனாக பிறந்த விட்டவனுக்கு கல்வி முக்கியம். கல்வியின் பயன் என்ன? கற்றதினால் ஆய பயனன் கொள் வாளறிவன் நற்றார் தொழார் எனின் அப்படின்னு 2வது குறளை முடிச்சிட்டாரு. இப்பொழுது கடவுளை வணங்க வேண்டும். முதலில் மனதால் வழிபடுவது, அதுதான் சிறந்தது. மனதால் வழிபடுவதற்கு 2 குறள்கள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நெய்து வாழ்வார், இது பார்த்துட்டோம். அடுத்ததும் மனதால் வழிபடுவது அதற்கான குறள். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில் துன்பம் இடும்பம் என்ற துன்பம் இடும்பை என்றால் துன்பம் வராது. மனதால் வழிபடுவது சொல்லிவிட்டார். அடுத்தது மொழியால் வார்த்தையால் வழிபடுவது சொல்ல வேண்டும். இப்போ இந்த குறளில் இருந்து தொடங்குவோம். 2 குறள் பார்க்கலாம். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த குறள் இதில் என்ன சொல்றாரு? மனிதனுக்கு இருள் சேர் இருவினையும், இருவினை என்பது நல்வினை தீவினை. இதில் இருள் என்பது மயக்கத்தை குறிக்கும். என்னடா மயக்கம்? ஒரு இருளில் போய் நின்றுட்டோம்னா நம்ம எங்கே எது இருக்குன்னே தெரியாது. இருளுக்கு ஒரு கட்டுரை எழுத முடியுமா? இருள் என்பது நம் எந்த ஒரு பொருளிலும் பிரதிபலிப்பு இல்லாத தன்மை, அதுதான் இருள். மயக்கத்தை இருள் என்கிறார். இதில் என்ன கூறுகிறார் என்றால், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. மனிதனுக்கு, அதாவது மனித உயிருக்கு 3 குணங்கள் உண்டு. மனித உயிருக்கு, அதாவது காமம், வெகுளி, மயக்கம். இயற்கையிலேயே உயிர்குணம் மனிதனுக்கு, உயிரோடு தோன்றிய குணம். அது ஏன் தோன்றியது என்பதுதான் கிடையாது. காமம், வெகுளி. வெகுளி என்றால் கோபம். கோபமும் வரும் மனுஷனுக்கு, காமமும் இருக்கும். கோபத்தை கூட அடக்கி விடலாம், காமத்தை அடக்க முடியாது. ஆயுட்காலம் வரை இருக்கும். இது உயிர்குணங்கள் மனிதனுக்கு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது எப்பொழுது தோன்றியது? மனிதன் தோன்றிய பிறகு தோன்றியதா? அதெல்லாம் தெரியாது. இயற்கையிலேயே ஆண்டவன் இந்த மனித உயிர்களுக்கு காமத்தையும் கோபத்தையும் கொடுத்திருக்கிறார். அது விளைவதற்கு காரணம் மயக்கம். ஒருவன் ஒரு காமத்தில் ஈடுபடும் போதோ அல்லது மிகப்பெரிய கோபத்தினால் ஒருவனை அடித்து விட்டால் பிறகு சந்தனை அடிப்பான். ஏண்டா அவன் அடித்தோன்னு நினச்சி பார்ப்பான். இது மயக்கம். அந்த மயக்கத்தினால் ஏற்படுவது தான் காமமும் கோபமும். எனவே இயற்கையிலேயே இந்த மனித உயிருக்கு இந்த குணங்கள் உண்டு. ஆனால் இறைவனுக்கு அவ்வாறு கிடையாது. பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிம்பார். இந்த பற்றை இயற்கையிலேயே நமக்கு மனித உயிருக்கு காமம், கோபம், மயக்கம் எல்லாம் உண்டு. ஆனால் இறைவனுக்கு அவ்வாறு கிடையாது. நான் சொல்ல புரியுங்களா? அவருடைய பெருமைகளை புகழ்களை பாடிக்கொண்டிருந்தால் அவனுக்கு துன்பம் வராது, சொல்லி கொண்டிருந்தால் துன்பம் வராது. இது வார்த்தையால் வழிபடுவது, மொழியால் வழிபடுவது. அடுத்த குறளிலே சொல்வார், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படிம்பார். இதுவும் உடலாலே வழிபடுவது தான். அது என்ன? பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மனித குணங்களுக்கு பொறிகள் 5, பொறிவாயில் 5 அவித்தான் அப்படிம்பார்.
அதாவது கண்ணு, காது, மூக்கு, செவி, இந்த 5 கருவிகளினால்தான் அறிவுகள், உணர்வுகள் எல்லாமே நடக்கும். இறைவனுக்கு அவ்வாறு கிடையாது. என்ன, இப்போ கடவுளுக்கு கண்ணு, காது, மூக்கு இதனால் ஏற்படுகிற அறிவு கிடையாது. அவன் இயற்கை அறிவு பெற்றவன், நாம் செயற்கை அறிவு பெற்றவன். மனிதனுக்கு இந்த 5 புலன்களினால் தான் அறிவு வளர்ச்சி ஏற்படுகிறது. இறைவன் பேரறிவு மிக்கவன், முற்றும் துறந்தவன், முழு தொழிலும் செய்பவன், சர்வத்தியன் சர்வகிருப்தன், எதையும் செய்பவன், எதையும் அறிபவன். அப்பேற்பட்ட பேரறிவு உடையவன், அறத்தை உடையவன். சரி, இந்த அறம் எங்கேருந்து தோன்றிய? அறத்திற்கு சொந்தக்காரன் அவன். எப்படி? அப்போ வள்ளுவர் அறநூல்களை செய்தார். வள்ளுவருக்கு முன் அறங்கள் கிடையாதா? தர்மம் கிடையாதா? இப்பொழுது இந்த அறத்துக்கு சொந்தக்காரன் யாரு? ஒரு செயலை செய்கிறோம், நல்லது கெட்டதுன்னு நம்மளுக்கு வளர்ந்த பிறகு அடிப்படையிலே தெரிந்து கொள்கிறோம். ஆனால் இயற்கையிலேயே தர்மத்தை பெற்றவன் இறைவன். இந்த தர்மம் எங்கேருந்து தோன்றியது? இயற்கையிலேயே தோன்றியது. அந்த இயற்கையை படைத்தவன் யார்? கடவுள். நீங்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த இயற்கையிலேயே அறங்கள் பொதிந்தன என்பதற்கு உதாரணம். காடு, மலையும் மலையை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடை சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயலை சார்ந்த இடமும் மருதம், நெய்தல் என்பது கடல். பாலைவனம் ஒன்று இல்லை என்றே சொல்லிவிட்டார்கள் நமது தமிழ் ஞானிகள். பாலை என்பது மழை பெய்யாவிட்டால் தான் பாலை நிலமாக மாறுங்கள். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த மலைகள் எப்பொழுதுமே கூர்மையாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். மலைகள் பார்த்தீங்கன்னா அதனுடைய கூர்மையாக இருக்கும். கூர்மையாக எல்லா மத கோபுரங்களும், சைவ சமயத்தில் இந்து கோயில்களும் சரி, கிறிஸ்துவ கோயில்களும் சரி, புத்த கோயில்களும் சரி, முஸ்லீம் கோயில்களும் சரி, எல்லாமே கூர்மையாக அமைத்திருப்பார்கள். ஏன்? பிரபஞ்சங்களிலிருந்து, கடவுளிடமிருந்து சக்தியை பெறக்கூடியது. மேலேருந்து தான் சக்தி கீழே பிறக்கின்றன. சூரியனிலிருந்து தான் நமக்கு வெளிச்சம் கிடைக்கிறது, தாவரங்கள் வளர்கின்றன, உயிரினங்கள் வாழ்கின்றன. அப்பொழுது பிரபஞ்சங்களிலிருந்து நமக்கு அருள் கிடைக்க வேண்டும். இயற்கையிலேயே மலைகள் கூம்பு வடிவமாக இருக்கும். அந்த கூம்பு வடிவமான மலையில் மேகங்கள் மோதும். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம் என்று சொன்னனே, எப்படி வகுத்தார்கள் நம் தமிழர்கள்? ஆறு தோன்றியதிலிருந்து அது கடைசி கடலில் கிடைக்கும் கலக்கும் வரை உள்ள இடங்களை 4ஆக பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பால். அதாவது முதலில் மலையில் தான் மலை தோன்றுகிறது. மேகங்கள் மலையை ஈர்க்கின்றன. கூம்பு வடிவமாக இருப்பதால் பிரபஞ்சங்கள் சக்தியை அடையும் என்று சொன்னனே. கோபுரங்கள் அனைத்தும் கூம்பு வடிவமாக அதனால் தான் அமைத்தார்கள். இப்பொழுது மலைகள் கூம்பு வடிவமாக இருக்கிறது. அது தன் பிரபஞ்சங்களின் சக்தியை ஈர்க்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது மேகத்தை அது ஈர்க்கிறது. மேகம் மலையில் மோதுகிறது. அங்கேருந்து வானத்திலிருந்து தண்ணீர் ஊற்றுகிறது. மலையில் தொடங்கி இதற்கு குறிஞ்சி மலையில் தொடங்குகிறது. பிறகு காடு வழியாக வருகிறது. காடும் அதை தடுப்பதில்லை. தண்ணி நேர வருது, வயலுக்கு வருகிறது. வயலை மனிதர் தான் அணை கட்டி தேக்கி விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பிறகு கடலில் கலக்கிறது. அதாவது காடும் மலையும் கூட பாலைவனமாகலாம். மழை பெய்யாவிட்டால் பாலைவனாக மாறலாம். மனிதன் நெய்தல், பாலை சொல்கிறோமே, மருதம், நெய்தல் சொல்கிறோமே, இது பாலைவனமாக மாறாது. கடல் இருக்கிறது. கடலிலே நெய்தல், கடல். மருதத்திலே மனிதன் தண்ணீரை தேக்கி வைத்து வாழ்கிறான், விவசாயம் செய்கிறான். இது பாலைவனமாக மாறாது. மழை பெய்யாவிட்டால் அந்த இடம் பாலைவனமாக மாறும். எனவே பாலை நிலம் என்று தனியாக ஒன்றும் கிடையாது. இதுதான் தமிழ் ஞானிகள் சொன்னார்கள். சரி, இப்பொழுது இப்போ ஞானிகள் சொன்னதுனாலே, வள்ளுவர் சொன்னதுனாலே அறம் தோன்றியதா? கிடையாது. இப்போ இயற்கையிலேயே அறத்தை பதித்து வைத்தவன் இறைவன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்கிறோமே, இது இயற்கையிலேயே படைத்தது. குறிஞ்சி கிழவன் என்கிறோம். கிழவன் என்றால் உரிமை உள்ளவன் என்ற அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்கு உடையது.
சனிக்கிழமை சனிக்கு உடையது, எனவே தான் கிழமை என்று பொருள். அப்பொழுது இந்த இயற்கையிலேயே அறங்களை பொய்த்தவன் இறைவன். அது இறைவனுக்கு உரியது. தர்மம் தான் இறைவத்தின் வடிவம். இவன் அல்லாஹ் இயேசுவ சிவபெருமா நாம் பேர் வைத்துக் கொள்ளலாம். தர்மத்தின் வடிவம் மொத்தத்தில் கடவுள். எல்லாவித கடவுள்களுமே தர்மத்தை தான் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த அறத்திற்கு தர்மத்திற்கு உடையவன் கடவுள். அப்பேற்பட்ட அதான் நம்ம பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அதாவது இந்த அறங்களை உடைய இறைவனை வழிபட்டால், நாக்கால் சொல்வது உடம்பால் வெளிப்படுவது, நீடூடி வாழ்வார். நீடூடி வாழ்வார் என்பது பூமியில் வாழ முடியாது, இறைவனடி சேர்வார். இறைவனிடம் சேர்ந்து விட்டால் எப்போதுமே இன்பகமாக இருக்கலாம். சொல்ல போறீங்களா? இந்த 5 குறள்களிலுமே 6 குறள் ஆகிவிட்டு 6 குறளுமே முதலில் கடவுளை உண்மை நிலை கூறப்பட்டது, 2வது கல்வியின் பயன் கூறப்பட்டது, 3வதாக மனதால் வழிபடுவது 2 குறள். மனதால் வழிபடுவதற்கு, உடம்பால் வழிபடுவதற்கு 1 குறள். நன்றி மாணவர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம் நல்ல பொருளோடு. நன்றி, வணக்கம்.